ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் பெட்ஸ்tamil. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா பட்ஜீஸ், அதாவது லவ் பேர்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். கோழியை பற்றி போட்டு திரும்ப பட்ஜீஸை பற்றி போடுறேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனலில் எல்லா பெட்ஸோட வீடியோவும் போடுவோம். ஓகே, வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பட்ஜீஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். பட்ஜீஸ்னால் நிறைய பேர் குருவின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கிளின்னு சொல்லுவாங்க. அது உண்மையில் இது ஒரு தனி வெரைட்டியை சேர்ந்தது. பட்கர் ஈகர்ஸ்ன்னு சொல்லப்படுறது. இந்த வெரைட்டியில் இருக்கிற பேர்ட்ஸ் அதிகமாக ஆஸ்திரேலியாவில் இருக்கும். இது ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆரிஜினேட் ஆகி இங்கே வந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபோட்டோவில் காமிக்கிற மாதிரி இந்த க்ரீன் கலர் தான் இதுங்களோட ஒரிஜினல் கலர்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து இப்போதைக்கு நம்ம நிறைய மியூட்டேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் இதோட ஓவர்வியூ. ஸோ இப்போதைக்கு வாங்க ப்ரீடிங் டிப்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் பட்ஜீஸ்க்கு சயர், அதாவது நான் மார்க் பண்ணுற இடம் பிங்க் கலரில் இருந்துச்சுன்னா அது சிக்ஸ், அதாவது குட்டி பட்ஜீஸ். அதில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது எது மேல் எது ஃபீமேல்னு. அது கொஞ்சம் வளரணும். அதுலேயும் ஒரு சில மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அதுக்கு நீங்கள் கையில் எடுத்து பார்க்கணும். அதை பற்றி ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போ அடல்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்? அடல்ட் இப்போதைக்கு நான் இமேஜில் காமிக்கிற மாதிரி உங்கள் பஜ்ஜியோட சயர் நல்லா ப்ளூ இல்லைனா ஒய்லட் கலரில் இருந்துச்சுன்னா அது மேல், இது செமி அடல்ட். அப்புறம் அடல்ட்டில் இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இப்போ பிக்சரில் காமிக்கிறது ஒரு ஃபீமேல். அதோட சைரை பாருங்கள், அது நல்லா ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. ப்ரௌன் கலரில் இருக்குன்னா அது ஃபீமேல். இல்லைன்னா அதோட கலர் ஒயிட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருந்துச்சுன்னா கூட அது ஃபீமேல்னு சொல்லலாம். ஒயிட் கலரில் இருந்துச்சுன்னா அதுவும் ஃபீமேல் பேர்டு தான். இப்போ நம்ம பட்ஜீஸோட கேஜை பற்றி பார்க்கலாம். கேஜில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கேஜோட சைஸஸ் தான் உங்களோட ப்ரீடிங்கும் சக்ஸஸ் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு பட்ஜீஸும் ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ கேஜ் சைஸ் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேயில் தெரியுதுல, இந்த அளவுக்கு நீங்கள் வாங்கணும். 2 × 1.5 × 1.52 ஃபீட் வாங்கணும். ஓகே, இப்போ இதுதான் கேஜோட ஓவர்வியூ. அடுத்து பாட்டை பற்றி. பாட் நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு வைக்கிறோன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா பாட் தான் அந்த ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணி கொடுத்து ப்ரீடிங் சக்ஸஸ் ஆகும். பாட்டை பற்றி ஒரு தனி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போதைக்கு பாட் நம்ம எந்த சைஸில் வாங்கணும்னு பார்க்கலாம். பாட் நீங்கள் எந்த சைஸில் வாங்கணுன்னா அதுக்குள்ளே மினிமம் ஒரு 2 பட்ஜீஸ் கம்ஃபர்டபுளாக உட்கார சைஸில் நீங்கள் பாட் வாங்கணும். மேக்ஸிமம் 5 பட்ஜீஸ். நெக்ஸ்ட்டு பட்ஜீஸோட பாத்திங் அவ்வளோ முக்கியமான விஷயமானு கேட்டிங்கன்னா எஸ், அது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இது மூலிமா தான் உங்கள் பேர்ட்ஸோட மைட்ஸ் கண்ட்ரோல் ஆகும். மைட்ஸ் கேட்டிங்கன்னா பேன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு கப் ஆஃப் வாட்டர் எடுத்து அதில் நீங்கள் கீரை, கொத்தமல்லி, புதினா அதை வச்சு போட்டு வச்சிங்கன்னா அது போய் குளிக்கும். அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you in next video.